வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் பொற்கால திரை இசை பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனை வளம் இவற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ஆயிரம் நிலவே வா ஓர் ஆயிரம் நிலவே வா. படம் அடிமை பெண். வெளிவந்த ஆண்டு 1969. இயக்கம் கே. சங்கர். இது ஒரு எம்ஜிஆரின் சொந்த படம். ஆர்.எம். வீரப்பனுடன் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்திருப்பார். நடிகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா. பாடியவர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம், இ. சுசிலா. பாடல் வரிகள் புலமைப்பித்தன், இசை கே.வி. மகாதேவன். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்திருப்பார்கள். ஜெயலலிதா இரட்டை வேடத்தில் இந்த படத்தில் தோன்றியிருப்பார். இந்த படம் ஜெய்ப்பூரிலும் ராஜஸ்தானிலும் படமாக்கியிருப்பார்கள். படம் 175 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. இந்த படம் ஃபிலிம்பேர் அவார்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டேட் அவார்டு ஆகிய அவார்டுகளை பெற்றது. இந்த படத்தில் பண்டரிபாய் இளவரசியாகவும் அசோகன் அரசனாகவும் இருப்பார்கள். அசோகன் பண்டரிபாயை விரும்புவார். ஆனால் பண்டரிபாய் வேறொருவரை மணந்து சில ஆண்டுகள் கழித்து பண்டரிபாயை சந்திப்பார் அசோகன். அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டுவார் அசோகன். ஆனால் ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதை அறிந்தவுடன் குழந்தையை கொல்ல முயற்சிப்பார் அசோகன். அப்போது குழந்தையை காப்பாற்ற அசோகனின் காலை வெட்டிவிடுவார் பண்டரிபாய். இதனால் கோபமடைந்த அசோகன் அந்த நாட்டு பெண்கள் அனைவரும் காலிலும் அடிமை சங்கிலிகளை மாட்டிவிடுவார். பண்டரிபாயின் மகனை சிறையில் அடைத்துவிட்டு குனிந்து நிமிர முடியாத ஒரு அறையில் அடைத்து விடுவார். பெரியவனாகி எம்ஜிஆர் கூன் முதுகுடன் இருப்பார். மிகப்பெரிய பலவானாகவும் மாறிவிடுவார். அப்போது தன் வளர்ப்பு தந்தையை தாக்குபவர்களை தாக்க சிறையை உடைத்து கொண்டு வெளியே வந்து விடுவார். அவர் ஜெயலலிதாவுடன் ஒப்படைக்கப்படுவார். ஜெயலலிதா அவருக்கு போர் பயிற்சி மேற்கொண்டு எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து அவரை வீரனாக்கி விடுவார். இதன் பிறகு தன் தாயை சந்தித்து அவரை நேரில் பார்க்க ஆசைப்படுவார். ஆனால் அவர் இந்த நாட்டு பெண்களின் அடிமை விலங்கை உடைத்தால்தான் நான் வெளியே வருவேன் என்று மறைந்து கொள்வார். இதன் பிறகு எம்ஜிஆர் செய்யும் சாகசங்கள், போராட்டங்கள், அசோகனை பழிவாங்குதல் போன்றவை தான் இந்த படம். பாடல்கள் அனைத்தும் கே.வி. மகாதேவனின் இசையில் அருமை, இனிமை. நீங்களும் ஒருமுறை பாடலை கேட்டு பாருங்கள். பாடல் வரிகளுக்குள் செல்வோம். ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழிப்பாட பாட ஆயிரம் நிலவேவா. தன் காதலியை 1000 நிலவுக்கு நிகராக வர்ணிக்கிறார். அவ்வளவு அழகான பெண்ணாம். இதழோரம் சுவை தேட புதுப்பாடல் வெளிப்பாட பாட 1000 நிலவேவா. இதழ்கள் ஓரம் சுவை தேட புதுப்பாடல் விழிகள் பாட 1000 நிலவேவா. நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணமென்ன பாவமென்ன நடை தளர்ந்து போனதென்ன, இல்லை உறக்கம் ஒரே மனம் என்னாசை பாராயோ, என்னுயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ. நள்ளிரவு துணை இருக்க, நடு இரவு துணை இருக்க, நாம் இருவர் மட்டுமே தனி இருக்க, நாணமென்ன பாவமென்ன எதற்காக நாணம், உன் நடை தளர்ந்து போனதென்ன, எனக்கு இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசையை பாராயோ, என் உயிரிலே உன்னை எழுத உன் பொன்மேனியை தாராயோ. மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ
கார்குழலும் பாய் விரிக்கும் கண் சிவந்து வாய் வெளுக்கும் இன்ப மயக்கம் எழில் முகம் ஒத்தாக வேர்க்காதோ அந்த நினைவில் வந்து விழுந்தேன் கொத்தான பூவாக மன்னவனின் தோள்கள் இரண்டையும் மங்கை நான் கை தழுவ கார்முகிலும் பாய் விரிக்கும் என்னுடைய கார்குழல் பாய்கள் போல் தரையில் விரிந்திருக்க கண் சிவந்து வாய் வெளுக்கும் என்னுடைய கண்கள் சிவந்து வாய் வெளுத்துவிடும் இன்ப மயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ இன்ப மயக்கத்தில் என்னுடைய எழில் முகம் முத்து முத்தாக வேர்க்காதோ அந்த நினைவில் வந்து விழுந்தேன் கொத்தான பூவாக அந்த இன்ப நினைவுகளில் வந்து விழுந்தேன் கொத்து பூவாக உன் கைகளில் அல்லி மலர் மேனியிலே ஆடையென நான் இருக்க கள்ளவிழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி வரும் சின்ன இடையில் மலர் இதழ் பட்டாலும் நோகாதோ இன்பம் இதுவோ இன்னும் எதுவோ தந்தாலும் ஆகாதோ அல்லி போன்ற மென்மையான அழகான மேனியிலே ஆடையாக நான் இருக்க கள்ள விழிப்பார்வையிலே காணும் இன்பம் கோடி வரும் உன்னை கள்ள விழிப்பார்வை பார்க்கும்போது காணும் இன்பம் கோடி வரும் சின்ன இடையில் உன் சின்ன இடையில் என் மலர் இதழ் பட்டாலும் நோகாதோ இன்பம் இதுவோ இன்னும் எதுவோ தந்தாலும் ஆகாதோ பொய்கை எனும் நீர்மகளும் பூவாடை பூத்திருந்தால் தெண்டலெனும் காதலனின் கைவிளக்க வேத்து நின்றால் என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ அந்த நிலையில் தந்த சுகத்தை நான் உணர காட்டாயோ பொய்கை எனும் நீர்மகளும் பொய்கை போன்ற நீர்மகளும் பூவாடை போர்த்திருந்தால் பூ போன்ற ஆடையை போர்த்திருந்தால் தென்றலெனும் காதலனின் கைவிளக்க வேத்து நின்றால் தென்றல் போன்று வந்த காதலனின் கைகளால் அந்த ஆடையை விளக்க வேர்த்து நின்றால் என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ அவளுடைய துடிப்புகளை நீ உணர மாட்டாயோ அந்த நிலையில் தந்த சுகத்தை நான் உணர காட்டாயோ அந்த நிலையில் உனக்கு கிடைத்த சுகத்தை நான் உணர எனக்கு காட்டாயோ என்று பாடல் வரிகள் முடிந்திருக்கிறது. அற்புதமான அருமையான பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார் புலமைப்புத்தன். இதை நேரடியாக பார்க்கும் பொழுது பெரிதாக ஒன்றும் தெரியாது. ஆனால் வரிகளை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள், அதன் அர்த்தம் விளங்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.